வணக்கங்க. நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் வந்து ஆயில், எந்த ஆயில்னாலும் விட்டுக்கோங்க. 2 பட்டை, 4 கிராம்பு, பெருஞ்சீரகம் வந்து 1/4 டீஸ்பூனு, கருவேப்பிலை வந்து 1 லீஃப் ஃபுல்லும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. அரைச்ச சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தக்காளி, பெரிய தக்காளி 2 தக்காளி வந்து நல்லா சாப் பண்ணி போட்டிருக்கேன். மிளகு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் வந்து 1/4 டீஸ்பூன், பச்சை மிளகாய் வந்து ஒரு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுட்டு ஆட்டுக்காலை வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 கிலோ ஆட்டுக்கால் போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து கறி ஒரு 1/4 கிலோ பழக்கம் இருக்கும். 1/2 கிலோ வந்து எலும்பு, மஞ்சள் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து குக்கரில் வேக விட்டிங்க அப்படின்னா ஒரு 4 விசில் வந்தால் போதும். நல்லா கறி வெந்துருச்சு. சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.